எல்லாத்துக்கும் வணக்கம். பொதுவாக சளி இருமல் வர்றது சகஜமான ஒன்று தான். ஒவ்வொருத்தருக்கு நாள்பட்ட நெஞ்சு சளி இருந்துக்கிட்டே இருக்கும். அதை குணமாக்குற பானம் தான் இது. இந்த பானத்தை எப்படி தயாரிக்கணும், எப்படி குடிக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள்: வெற்றிலை, இஞ்சி, குறுமிளகு. இது உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வைங்க. அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கங்க. இஞ்சியை ஒரு துண்டு தோல் நீக்கி எடுத்துக்கோங்க. இந்த இஞ்சி உடம்புல இருக்கிற நாள்பட்ட சளியை அப்படியே வெளியேற்றிடும். இந்த இஞ்சியை நல்லா துருவி இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை அப்படியே போட்டுடலாம். அடுத்ததாக வெற்றிலை. இது சளிக்கு எதிரின்னு சொல்லலாம். நாள்பட்ட சளினாலும் இலக வச்சு வெளியேற்றுற சக்தி வெற்றிலைக்கு இருக்குது. வெற்றிலையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஜீரண சக்தி அதிகரிக்கும். உடம்புல தேங்கி இருக்கிற சளியையும் மலம் வழியாக வெளியேற்றும். வெற்றிலையை இந்த மாதிரி எடுத்து கையில் சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டுக்கோங்க. அடுத்தது நம்ம எடுக்க போகிறது 1/4 ஸ்பூன் குறுமிளகு. பொடி பண்ணி போட்டுக்கோங்க. இதை நல்லா கொதிக்க விடுங்க. மிளகு ரொம்ப காரமாக இருக்கும். மிளகு சளி இருமல் தொல்லையிலிருந்து குணப்படுத்தும். ஒவ்வொரு உணவுகள்லேயும் மிளகு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. 1 டம்ளர் தண்ணி 1/2 டம்ளர் ஆகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். இப்போ நல்லா கொதித்ததும் அதோடைய நிறம் அப்படியே மாறிடும். நல்லா கொதித்து நிறம் மாறினவனை அதை அப்படியே இறக்கி ஆற விடுங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை அப்படியே எடுத்து வடிகட்டியில் அதை வடித்து எடுத்துருங்க. அந்த 1 கிளாஸ் தண்ணி 1/2 கிளாஸாக வந்து நிற்கும். இப்போது சளியை போக்கக்கூடிய கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இந்த கஷாயம் சளி இருமலை போக்குறதுக்கு உறுதுணையாக இருக்குது. இந்த கஷாயம் வைரஸ் மற்றும் நோய்களிலிருந்து நம்மளை பாதுகாக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி வலுவாக இருக்க உதவுது. நுரையீரல் ஆக்சிஜனை சுவாசித்து சேகரித்து கார்பன் டை ஆக்சைடாக வெளியேற்றுது. நுரையீரலில் சளி தேங்க ஆரம்பிச்சுன்னா பல பிரச்சனைகளை உருவாக்கும். ஆரோக்கியமாக இருக்கணும்னா நுரையீரலை சுத்தமாக வச்சுக்கணும். அதுக்கு இந்த கஷாயம் நமக்கு ரொம்பவுமே உதவுது. அதனால் இதை குடித்து பயன்பெறுங்க. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் அடுத்த வீடியோக்களை பார்க்கணும்னா பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.